இந்த பெரும்புடுகு வம்சத்தில் பிறந்து இந்த கண்ணப்பர் உலகம் வம்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உறவுகள்லாம் எப்படி நம்ம கிழவனும் கிழவியும் இந்த ஊருக்கு வந்தாங்க, எப்படி இந்த சாமியெல்லாம் கண்டெடுத்தாங்க. இந்த சாமி ஊரா வீரம் குறையாமல் இந்த மக்களை காக்குதா? அப்போ அழைச்சதுக்கே காலை பிடிச்சி இழுத்துருச்சடா. நீ பொத்து முண்டை சாமி பிடிச்சி இழுத்துச்சுன்னா அவங்க சாப்பிட்டியாவா? சாப்பிட மாட்டேன், 1 மணிக்கு தான் சாப்பிடுவேன். ஹலோ ஹலோ, சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு என் சிவகங்கை சீமையாய் எங்க அத்தாவுக்கு இருப்பிடமா கொல்லங்குடியா, கொல்லங்குடி கம்மாயா எங்க அத்தா வெட்டுடைய காலிக்கு அவளுக்கு கிழக்க வார்த்தை பார்வையா, நீதிக்கு நியாயத்துக்கும் பேர்வோனாலா எங்க அத்தாய் உன் கொல்லங்குடிக்கு காட்ட விட்டு கொஞ்ச நேரம் இந்த அரச மரத்து பட்டியல உள்ள உன் தங்கச்சி மந்தையம்மா கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சியும் கை பிடிச்சு நடந்தோம்டாய். என்ன விட என் தங்கச்சி மந்தையம்மா ரோஜாக்காரி என்ன நினைக்கிற? இந்த பெரும்புடுகு வம்சத்தை காக்க வந்த எங்க பாட்டங்க ஆண்ட சாமி என் மந்தையம்மா என்ன நினைக்கிற? கிழக்கே கிநாட வென்று இந்த அரச மரத்து பட்டி கிழவே பிள்ளைகளை கூட்டி இளம்பழம்பழம் பிறஞ்சாஞ்சு வரையில நம்ம எங்க போய் தங்க போறோம்? எங்க போய் இந்த பெரும்புடுகு வம்சத்தை காப்பாத்த போறோம்? வேட்டை நாயி பத்திக்கிட்டு வேட்டையாடி வரும் காலையில அன்னைக்கு எங்க ஐயாவுக்கு இந்த முத்துரையர் கிழவனுக்கு அந்த நாளையில இத்தனை மக்கள் படையும் கிழவனுக்கு கிடையாது, பண வளமும் கிடையாது, செல்வாக்கும் கிடையாது. இந்த மந்தையம்மனையும் வேட்ட கருப்பை தவிர எங்க கிழவனுக்கு துணையேதும் கிடையாது. அப்போ ஓலை குடிசை ஓட்டி இந்த அரச மரத்து வட்டியில நம்ம தங்கிடுவான். அப்ப கிளவி இடுப்புல ஒரு பிள்ளைய சுமந்து கையில 2 பிள்ளைய சுமந்து ஏகலவா பிள்ளைக்கு பசிக்குதுடாய், நான் என்ன செய்ய போறேன்? அப்ப என் மந்தையம்மா பயப்படாதடி கிளவி, நான் இந்த முத்துரையர் வம்சத்தை நான் காமாடு தலமாடு ஆக்குறேன். அப்ப குடிக்க கஞ்சி இல்லை, எங்க கிழவனுக்கும் கிழவிக்கும் கும்பிட சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி ஆக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்ட போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை இன்னும் 30 ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு 12 வருஷம் இந்த அரச மரத்து பட்டியல வருஷம் பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதாலாம், இந்த பஞ்சத்தில் என் வந்தையம்மா வேட்ட கரும்பு நான் எப்படி இந்த மக்களை வளர்க்க போறேன்? நான் எப்படி தான் இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன்? பஞ்சம் தாங்கலே. அப்ப இளம்பழம் அம்பழம் மேல சாமி இறங்கிட்டா தலைய குலுக்கி ஆடையில இந்த அரச மரத்து பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி
நம்ம கிளவி காட்டுல போய் மயிலைக்கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்போ கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. அப்ப கிழக்கு நாடு போய் எங்க கிழவன் கிடமாட்டு கண்டு வாங்கி வராரு. அப்போ ஒரு மக்க சொல்ல, இந்த தொத்த கண்ட வாங்கி வந்து என்ன செய்ய போற? இது அரச மரத்து பட்டி வேட்டக்கரம்பு சாமி மாட வளர்க்க போறேன். கண்டு வளருது இந்த அரச மரத்து பட்டியில நம்ம சாமி மாடு காவாருதுடா. அப்போ ஊரு கூட்டம் போட்டு நம்ம அம்பலாம் இது பேரு வட்ட அலங்காநல்லருக்கு கொண்டு போவோம். அப்போ ஊரு கூட்டத்தில் மக்க வர மறுக்க இந்த மாடு புடிவட்டு போச்சுன்னா இந்த அரச மரத்து பட்டி முத்திரையர் வம்சத்துக்கு பேரு ஈனமாயிரமுன்னு இந்த ஊரு மக்க வர மறுக்க எங்க முத்திரையர் வம்சத்துல பிறந்துட்ட எங்க கிழவே ஒத்த கைத்துல மாடு கொண்டு போறாரு அலங்காநல்லூருக்கு. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதாலாம். மாலையிட்டைய மன்னவர் ஒத்தையில அரச மரத்து பட்டி சாமி மாட கொண்டு போறாரு. இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற? அப்போ வலது கொம்புல வேட்டக்கரம் போட்ட இலது கொம்புல முடியணும் தும்முள்ள நிக்குதுடா எங்க ஆத்தா மந்தயம்மனு. அப்ப கிளவன் சொன்னாரா, அடி அழுகாதடி கிளவி, இந்த அரச மரத்து பட்டி சாமி மாடு புடிவட்டு போனா இந்த 2 உசுரை நான் ஊரு கொண்டு வர மாட்டேன். வேட்டும் பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டு பறியுது. எங்க முத்திரையர் கிழவன் சொல்லி மாடவுக்கிறார். ஐயா இது மதுரை மாவட்டம் உஜிலம்பட்டி வட்டம். யாய் இது அரச மரத்து பட்டி வேட்டக்கரும்பு மந்தயமன் சாமி மாடியா. நான் ஒத்தாள் மட்டும் கொண்டு வந்திருக்கேன், ஒரு ஜனம் அல்லையாய். வாடிய தாண்டுது வாடிய தாண்டுதுடா இந்த அரச மரத்து பட்டி கோயில் மாடு வலது கொம்ப சாக்கிதுடா, இடுப்ப முறுக்குதுடா. இந்த பெரும்புடுகு வம்சத்துல வளர்த்த மாடு இடது கம்ப சாக்கிதுடா. அப்ப புடியாரெல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுதுடா. அப்ப புடியாரன் சொன்னானாய், ஆத்தாடி ஆத்தா இந்த அரச மரத்து பட்டி கோயில் மாட்டு கொம்புல 2 பூதம் வாயா புலந்து நிக்குதுடா. இது பொல்லா போயா சாமி மாடுடா. அன்னைக்கு வாங்கின பேரு இன்ன வரைக்கும் இந்த ஒரு மங்களடா. இன்னைக்கு இந்த மாடெல்லாம் நம்ம வனத்துல மேயிற சொந்த மாடு. அப்ப நம்ம வேட்ட கருப்பனுக்கும் இந்த மந்தயம்மனுக்கும் நம்ம இங்க மாலையும் தேங்காவளமும் பூஜை ஜாமானும் வாங்கக்கூடாதுன்னு நம்ம கிழமை மாட்டு வண்டி கட்டிய எங்க அரச மரத்து பட்டி கிழமை மயிலக்கால 2 ஊட்டி அங்க கனத்த நல்ல நெல்லு முட வரையத்திய என் மந்தயம்மனுக்கு வளர்த்த கறி மாடு 2 ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்கே மந்தயம்மனுக்கு தளம்பு வாசத்துக்கு டேலகளவா மதுரை தல்லாகுள்ள ரோட்டுக்கு சிரிச்ச நல்ல முகத்துக்கு அங்கே சிம்மக்கல் வீதிக்க பேட்ட கருப்பனுக்கு அத்திரு வாசத்துக்கு எங்க கிழவே அணக்கல் ரோட்டுக்கு வாடாகளவாய் என் கருப்பனுக்கு கோட்டு ஒரு மாளுக்கு நம்ம கிழவே கோரிப்பாளையம் வீதிக்க அங்கே
அங்கே பூப்பாரான் தானே அத்தி இந்த ஜாமிக்கு புள்ள மாடு 2 ஒட்டி மதுரை மேல மட கம்மாயில வழியாக இந்த கிழவன் பத்தி வந்த மாடு மேல மட கலுங்குல மின்னத்தங்கால வைக்க மறுக்குதுடா. அப்ப கிழவன் சொன்னாரா, நல்லா வந்த மாடு இந்த மேல மட கலுங்கு கிட்ட மாடு போக மாட்டுதுடா. அப்ப பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறைச்சு நிற்கிறேன். அப்ப நம்ம கிழவன் சொன்னாரா, ஆத்தாடி ஆத்தா இந்த பூ அடக்கி இந்த பொல்லா போய முனி வந்து நிற்கிது. நான் மனசில் அனுதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் மந்த எம்மனையும் வேட்டக்கரம் பனையும் காணாமுடா. அப்போ வண்டி மூக்காணி கட்டையில் கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டம் போவோம். இந்த அரச மரத்து பட்டி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதே. தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாயாதடா உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா வாடரே. தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாயாதடா உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா. வெள்ளி நல்ல புடிய ரூபா விளையாடும் விச்ச ரூபா சாமி விச்ச ரூபா. வெள்ளி நல்ல புடிய ரூபா விளையாடும் விச்ச ரூபா விச்ச ரூபா. அகண்ட நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா ஆர்ப்பரிக்கும் விச்ச ரூபா விச்ச ரூபா. கிளட்டு போல நல்ல புடிய ரூபா பாண்டி புடிய ரூபா ஆர்ப்பரிக்கும் விச்ச ரூபா பாண்டி விச்ச ரூபா. என் வேட்ட கரும்பு என் வேட்ட கரும்பு நீ அள்ளி கொடுத்த ஜாம்ப கரும்பு நாட்டுல வீண் போகுமாடா என் செல்ல மயனா காணாமுடாய். எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஜாமி கால்களுக்கு எருக்கிளம்பு சல்லடமா ஜாமி சல்லடமா ஓ சல்லடமா வாடா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இருக்கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா. ஒட்டி வைக்கும் உன் கால்களுக்கு முதிரி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா விளையாடுறே. ஒட்டி வைக்கும் கால்களுக்கு முதிரி பூ சல்லடமா சல்லடமா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கிளம்பு சல்லடமா ஜாமி சல்லடமா விளையாடுறே. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இருக்கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா. கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா ஜாமி சல்லடமா. ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா சல்லடமா. குதிச்சு வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குங்கும பூவு சல்லடமா ஜாமி சல்லடமா. வேட்ட கருப்பு கால்களுக்கு சாமி கால்களுக்கு. வேட்ட கருப்பு உனக்கு வயசாகி போச்சா? உனக்கு வயசாகி போச்சா? கிழவனுக்கு வலது கை கொடுத்தீல நீ இருக்கலடா விளையாடு வைப்பான். வெட்ட நல்ல கருப்பு நாடா சாமி கருப்பு நாடா ஆட்டுக்கடா ரத்தம் கட்ட வேட கருப்புட்டாலே. கருப்பு நடா கருப்பு நடா வருதி நல்லது அழைக்கிறடா அழைக்கிறடா. அள்ளி கொடுத்த சாம்படா சாம்படே அரும்பு நல்ல குறையாதாடா என் வேட்ட கருப்பு நீ விளையாடுடா இந்நேரமா கருப்பு. ஏ அள்ளி கொடுத்து சாம்பலடா குறையாடடா குறையாடடா குறையாடடா. 5 சடை பரஜி வர உன் தங்கச்சி மந்தையம்மா வந்துட்டாளே. 5 சடை பரசி வர உனக்கு பரசி வர பரசி வர. 5 சடை பரஜி வர உனக்கு பரஜி வர அழகு சடை தோரணையிட மந்தையம்மா. 5 சடை பரசி வர உனக்கு பரசி வர அழகு சடை
மலையழக மாமதுர கல்லழக மலைய மலையழக மாமதுர கல்லழக எப்பா அப்படியே உட்காருங்கப்பா, அப்படியே உட்காருங்க, உட்காருங்க. சாமியார் எல்லாரும் பார்க்கட்டேன். அப்படியே உட்காருங்க. அப்படியே உட்காரப்பா. ஏய் உட்காரியா உட்காரியா.